Hello friends, welcome to BGM Digital Audios. ஆக்சுவலாக இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேல் போஸ்ட் ஆம்ப் தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம ரெடிமேடாக அசம்பிள் பண்ண ஆம்ப் இது. இந்த ஆம்போட ஸ்பெசிஃபிகேஷனு, ப்ரைஸு அண்ட் இன்டீரியரு, அதுக்கப்புறம் இந்த ஆம்போட ஆடியோ டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு பின்னாடி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வரிசையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ரிமோட் கிட் பார்க்கலாம். ரிமோட் கிட் என்ன யூஸ் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பேஸனோட வித் யூஎஸ்பி கிட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். வித் யூஎஸ்பி வித் பிடி வரும். அதாவது இந்த கிட்டிலேயே உங்களுக்கு ப்ளூடூத்தும் யூஎஸ்பியும் அட்டாச்சாக வந்துடும். நம்ம அடிஷ்னலாக பிளேயர் போட தேவையில்லை. இந்த ரிமோட் கிட்டோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாங்கோட நேம் வந்து இதுலேயே மென்ஷன் ஆயிரும். அண்டு சாங்கோட டைமிங்கும் இதில் உங்களுக்கு காட்டிடும். அண்டு இந்த கோல்டு பேனலோட லுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த ஆம்போட கனெக்டிவிட்டி பார்ப்போம். இந்த ஆம்போட கனெக்டிவிட்டின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் HDMI யூஸ் பண்ணலாம். அதாவது 4K அல்ட்ரா வரைக்கும் யூஸ் பண்ணலாம். வீடியோ கிளாரிட்டி வந்து 4 HDMI இன்னு ஒரு HDMI அவுட் ஏஆர்சி கொடுத்துருக்கேன். நீங்கள் 4 HDMI இன் கொடுத்து ஒரு அவுட் ஏஆர்சியில் எடுத்துக்கலாம். 4லேயுமே நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். அந்த செலெக்ஷன் பண்ணுறதுக்காக 2 ப்ரெஸ் பட்டன் கொடுத்துருக்கேன். அந்த 2 டைப்புமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பட்டன் வந்து HDMI 1, HDMI 2, HDMI 3, HDMI 4, இன்னொரு பட்டன் வந்து ஏஆர்சி ஆன் ஆஃப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை எப்படி பண்ணுறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு HDMI கேபிள், HDMI to HDMI கேபிள் எடுத்துக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா HDMIயோட ஒரு பக்கத்தை வந்து லேப்டாப்போட இல்லை நீங்கள் எனி அதர் டிவைஸோட HDMI டிவைஸ்லேருந்து வெளியே வர HDMI அவுட்டில் இந்த HDMI சொருகிருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா HDMIயோட இன்னொரு கேபிளோட இன்னொரு பக்கத்தை ஆம்போட HDMI 1, 2, 3, 4 அதில் எதில் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் எதில் கொடுத்தாலும் நீங்கள் கொடுத்ததுக்கு ஏற்ற மாதிரி லைட் சேஞ்ச் ஆகிரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆம்பில் இருந்து நீங்கள் HDMI இன் கொடுத்தீங்கன்னா ஆடியோ வந்து ஆம்புக்கு போயிடும். ஆனால் வீடியோ வந்து நீங்கள் அவுட் எடுத்து டிவி கொடுக்கணும். டிவிக்கு ப்ரொஜெக்டருக்கோ கொடுத்துக்கலாம். அந்த அவுட் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா கீழே அவுட்புட்டுன்னு இருக்கும். 5ஆவதாக HDMI இருக்கும். அது வந்து ஏஆர்சி, அதாவது நீங்கள் ஆடியோ வீடியோ வந்து ரிசீவ் பண்ணிக்கிற மாதிரி. இப்போ ஏஆர்சி வந்து நீங்கள் ஆன் பண்ணாமல் அது அவுட்டை வந்து நீங்கள் எடுத்து டிவி கொடுத்துக்கிட்டிங்கன்னா வீடியோ வந்து டிவிக்கு போயிடும். இந்த மெத்தடு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மெத்தடு. இன்னொரு மெத்தடு என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டிவியிலேருந்து வெளியே வர அவுட்டை HDMI வழியாக ஆம்புக்கு கொடுக்குறது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடியோ அவுட் எதுவும் வெளியே வராது. நீங்கள் வந்து டிவியிலிருந்து வெளியே வர ஆடியோவை HDMI வழியாக டேரெக்டாக ஏஆர்சியில் கொடுத்துடணும். ஏஆர்சி HDMIயில் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆடியோ மட்டும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிரும். அந்த டைமில் நீங்கள் ஏஆர்சி ஆன் பண்ணுறதுக்காக ஒரு பட்டன் வந்து அதில் நான் இப்போ கொடுத்துருப்பேன். இது ஒரு சிம்பிள் மெத்தேடு தான். ஆனால் மேக்ஸிமம் நீங்கள் யூஸ் பண்ணுறது மெத்தேடு என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன 2வது மெத்தேடு. அதாவது டிவியில் HDMI கொடுத்து ஆம்போட ஏஆர்சியில் ஆன் பண்ணி ஏஆர்சியில் HDMI செட் பண்ணிட வேண்டியதுதான். டேரெக்டாக ஆடியோ லைன் வந்து ரிசீவ் ஆகிரும். மேக்ஸிமம் இந்த கேம் விளாட்றவங்க, அதர்வைஸ் வீடியோ வந்து 4K அல்ட்ராவில் வந்து வீடியோ ஸ்ப்ளிட் பண்ணுறவங்க இந்த இதை யூஸ் பண்ணலாம். அண்ட் அதர்வைஸ் பார்த்தீங்கன்னா பேக் சைடு ஃபுல்லாக பனானா சாக்கெட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பனானா சாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எல்லோ, ப்ளூ, ரெட்டு, அதர் நிறையா கலர்லேயே கிடைக்கிது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த கனெக்டிவிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் யூஸ் பண்ணலாம். இந்த கிட்டோட ப்ளூடூத் ரேஞ்சு பார்த்தீங்கன்னா தாறுமாறாகவே இருக்குது. அதாவது ப்ளூடூத் கனெக்டிவிட்டி வந்து நான் ரொம்ப அவுட்டரில் ரொம்ப லாங் வெளியே வந்தாலுமே நல்ல கனெக்டிவிட்டி கிடைக்கிது. இந்த கனெக்டிவிட்டி இவ்வளோ லாங் ரேஞ்சு டிஸ்டன்ஸ் வந்து நார்மல் பிளேயர் போர்ட்லேயும் அதர் கிட்டில் நான் பார்த்ததில்ல. நல்லாவே லாங் ரேஞ்சு கிடைக்கிது. லாங்காக நான் வந்தாலுமே உங்களுக்கு அந்த ஃப்ரீக்வன்சி குறைஞ்ச மாதிரியே தெரில. அதாவது நான் மற்ற யூஎஸ்பி போர்டு வந்து யூஸ் பண்ணும்போது லாங் வந்துட்டேன்னா கொஞ்சம் வந்து விட்டு வரும். அது நீங்கள் யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும். ஆம்ப்ளிஃபையர் ஆல்ரெடி யூஸ் பண்ணி இருக்கிறவங்களுக்கு தெரியும். கொஞ்சம் வீட்டை விட்டு பக்கத்து ரூம் வந்தாவே ஆடியோ வந்து விட்டு வரும். ஆனால் இந்த கிட்டில் பார்த்தீங்கன்னா நான் வெளியே வந்து ஒரு வீட்டோட பின்னாடி சைடு லாங் வந்தாலுமே அந்த ஆடியோ வந்து கன்டினியூஸாக ப்ளூடூத் கனெக்டிவிட்டி வந்து நல்லாவே கிடைக்கிது. அடுத்து இந்த ஆம்பில் பார்த்தீங்கன்னா ஆர்சி கனெக்ஷன் இருக்குது, டிவிடி கனெக்ஷன் இருக்குது. நீங்கள் ஸ்டீரியோ கனெக்ஷன் டிவிக்கும் கொடுத்துக்கலாம். டிவிடி பிளேயரு இல்லை ப்ளூரே பிளேயர் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஆர்சி கனெக்ஷனில் 5.1 இன்புட்டையும் கொடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நிறைய பேர் வந்து ப்ரைஸ் வந்து
மென்ஷன் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இனி வர எல்லா வீடியோலையும் நான் ப்ரைஸ் மென்ஷன் பண்ணியே போடுறேன். எதனால் போடுறதில்லன்னு பார்த்தீங்கன்னா, டைம் டியூரேஷன் வந்து அந்த டைமில் மட்டும்தான் அந்த ப்ரைஸில் அந்த ஆம்ப் கிடைக்கும். மற்ற டைமில் கிடைக்காது. அதை நான் அந்த காரணத்தினால தான் போடுறதில்ல. இனிமேல் வந்து ப்ரைஸ் மென்ஷன் பண்ணியே போடுறேன். இப்போ ஆம்போட இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிரான்ஸ்ஃபார்மர் வந்து 10 ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணியிருக்கேன். பவர் சப்ளை பார்த்தீங்கன்னாவே தெரியும். மெட்டல் டயோடில் 4 கெப்பாசிட்டர் பேர் பண்ணியிருக்கேன். HDMI கிட் இருக்குது. HDMI கிட்டுக்கு தனியாக ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணியிருக்கேன். பின்னாடி பனானா சாக்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து கூலிங் ஃபேன் இருக்குது. HDMI 5 HDMI இருக்குது. ரிமோட் கிட்டு ஆப்ரேட் பண்ணி காட்டுற பாருங்கள். ஆடியோ டெஸ்ட்டுக்கு ஒரு சாங் ப்ளே பண்ணி காட்டுறேன். அது எப்படி அவுட்புட் இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆம்ப் தேவைன்னா ரெடியாக இருக்குது. ஆர்டர் பண்ணுறவங்க டைரெக்டாக வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரே நாள்லேயே கொரியர் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.